ஹாய் வீவர்ஸ், ஷாம் தமிழா சேனல்லேருந்து சந்தானலட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் கொளத்தூர் வந்திருக்கோம். கொளத்தூர்னவொடனே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது மீன் தான். இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். மீன் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். அதை பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. இங்கே MRP Aquarium ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் பண்ணுறாங்க. இங்கே ஒரு மீன் 20 ரூபாயிலேருந்து 9,000 வரைக்கும் சேல் பண்ணுறாங்க ஒரு மீனை. நிறைய வகையான மீன்கள்லாம் இங்கே இருக்குங்க. வாஸ்து மீன்கள் கூட இருக்குங்க. பொதுவாக ஃபிஷ் டேங்கை வீட்டில் வளர்க்குறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. வாஸ்து பிரகாரம் பார்த்தா மீனை வீட்டில் வளர்த்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மீன் எப்பவுமே தூங்காத ஒரு உயிரினம் எதுனா அது மீன்னு சொல்லுவாங்க. மீனை மச்சேந்திரன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மகாவிஷ்ணு மச்ச அவதாரமா மீன் வடிவத்துல தான் அவதாரம் எடுத்தாரு. அதனால வீட்டில் மீனை வளர்த்தா செல்வம் பெருகும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த காலத்துல பெரியவங்கெல்லாம் சொன்னது, கோயிலுக்கெல்லாம் போனா கோயிலில் இருக்கிற தெப்ப குளத்துல போய் மீனுக்கெல்லாம் பொறி போடணும், அதுக்கு உணவு கொடுத்தா ரொம்ப நல்லது, விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல பெரியவங்க சொன்னாங்க. ஆனா அது இப்ப யாரும் அவ்வளவா கடைபிடிக்கிறது இல்லை. இந்த மாதிரி கோயில் குளத்துலலாம் போய் போட வசதி இல்லாதவங்க, போக முடியாதவங்க எல்லாம் வீட்லயே கூட ஃபிஷ் டேங்க் வளர்க்கலாம். இதுல இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மீன ராசிக்காரங்களாம் மீனை வளர்த்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. நமக்குள்ள அதிகமான பாசிட்டிவ் திங்கிங் ரொம்ப அதிகமாகும். அது எப்பவுமே எப்படி சுறுசுறுப்பா ஓடிட்டு இருக்கோ அதே மாதிரி நமக்குள்ளேயும் பாசிட்டிவ் திங்கிங் நமக்குள்ள ஓடிட்டே இருக்கும். ரொம்ப நல்லது. மீன்கள் ராசியான மீன் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா சங்கரா மீன் சொல்லுவாங்க. ஏன்னா சங்கரா மகாவிஷ்ணுவோட அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதை வீட்டில் வளர்க்க முடியாது, அது கடல்ல தான் வளரும். நம்ம அதுக்காக தான் அதோட சேமா இருக்கிற கலரை பார்த்தா கோல்டன் ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஆரஞ்சு வித் கோல்டு கலந்து மிக்ஸ் ஆயிருக்கும். அந்த கலர் மீன் கூட வீட்டில் வளர்த்தா ரொம்ப நல்லது. அது பண வாய்ப்பு வர்றதுக்காக வாஸ்து மீன் கூட சில பேர் வளர்ப்பாங்க. ஆனா வாஸ்து மீன் ரொம்ப காஸ்ட்லி. அதை வாங்க முடியாதவங்க வீட்டில் வடகிழக்கு மூலையில அதாவது அது ஈசானி மூலைன்னு சொல்லுவாங்க, வடகிழக்குன்னு சொல்லலாம். அதை மச்சேந்திர மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த மூலையில ஃபிஷ் டேங்க் வச்சு வளர்த்தோம்னா கொஞ்சம் நல்லது, பண வரவும் இருக்கும், எந்த மன கஷ்டம் எதுவும் வராது, ரொம்ப நல்லது. அதையும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ஃபிஷ் டேங்க் வளர்த்தோம்னா அதை நம்ம ரொம்ப எப்பவுமே சுத்தமாக வச்சுருக்கணும். அடிக்கடிக்கு அதை க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். அதை அழுக்கெல்லாம் சேரக்கூடாது. அது மாதிரி நம்ம சுத்தமாக அதை மெயின்டைன் பண்ணணும். அப்படி பண்ணாதான் ரொம்ப நல்லது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த மாதிரி நம்ம அப்படியே விட்டுட்டோன்னா வீட்டில் சில மன கஷ்டம்லாம் வரும். அது மாதிரி அழுக்கெல்லாம் வச்சுருக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதை நம்ம மெயின்டைன் பண்ணோம்னா நல்லா நீட்டாக வச்சுருக்கணும். அப்போதான் ரொம்ப நல்லது. நம்ம இந்த கடையிலே நம்ம எல்லாமே கிடைக்குதுங்க. நமக்கு தேவையான மோட்ரு எல்லாத்தையும் இவங்களே ஃபிட் பண்ணி தராங்க. ஃபிஷ்ஷுக்கு தேவையான ஃபுட்டு, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாத்தையும் இவங்களே சொல்லித்தராங்க. அதே சேம் டைம் ஃபிஷ் டேங்க் கூட இங்கேயே இவங்களே சேல் பண்ணுறாங்க. இங்கேயே கூட நம்ம அதை வாங்கிக்கலாம். ஃபிஷ் டேங்க் வளர்க்கறதுனால வர நன்மைகள் என்ன நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.